சாணக்கியர் பொன்மொழிகள் பகுதி ஐந்து. பொன்மொழி ஒன்று. ஒரு நல்ல செல்வ செழிப்புள்ள குடும்பத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் அவன் கல்வி கற்காமல் விட்டுவிட்டால் அவனின் செல்வ செழிப்பை பாதுகாக்க முடியாது. பொன்மொழி இரண்டு. நம்முடன் இருக்கும் எல்லா செல்வங்களும் நம்மை விட்டு ஒரு நாள் சென்றுவிடலாம். ஆனால் கல்வி செல்வம் என்பது கடைசி வரைக்கும் நம்மை காக்கும். ஆகையால் ஒரு நாளும் கற்காமல் இருந்து விடாதீர்கள். பொன்மொழி மூன்று. பகலில் எரியும் தீபத்தினால் பயனில்லை, கடலில் விழும் மலைத்துளியில் பயனில்லை, நோயுள்ளவர்களுக்கு அறுசுவை விருந்து அளிப்பது பயனில்லை, வசதி உடையவர்களுக்கு பரிசளிப்பது பயனில்லை, அதுபோல் முட்டாளுக்கு கூறும் அறிவுரைக்கும் பயனில்லை. பொன்மொழி நான்கு. காமத்தை விட கொடிய நோய் வேறு எதுவும் இல்லை, அறியாமையை விட கொடிய எதிரி இல்லை, கோபத்தை விட கொடிய நெருப்பு இல்லை. பொன்மொழி ஐந்து. பணமுள்ளவன் இந்த உலகத்தில் எது செய்தாலும் அது சரிதான், அவனைத்தான் இந்த உலகம் மதிக்கின்றது. நண்பர்களும் உறவினர்களும் அவனை தேடி செல்வார்கள், அவனைத்தான் அறிவாளி பண்டிதன் என்று போற்றுகின்றது. ஆறு. பிறவி குருடனுக்கு கண் தெரியாது, பெருமை பேசுபவனுக்கு கெட்டது தெரியாது, பணம் மட்டும் சேர்க்க வேண்டும் என்று நினைப்பவனுக்கு பாவம் தெரியாது. பொன்மொழி ஏழு. பேராசை கொண்டவனே பரிசு கொடுத்தும், பிடிவாதம் உள்ளவனே சலாம் போட்டும், முட்டாளிடம் நகைச்சுவையாக பேசியும் அறிவாளியிடம் உண்மையான வார்த்தையை பேசி அணுகலாம். பொன்மொழி எட்டு. ஒருவன் தனக்கு கிடைத்த வாழ்க்கை, மனைவி, பணம், சொத்துகள் இவற்றில் திருப்தி அடைய வேண்டும். கல்வி கற்பதிலும் தானம் தர்மம் செய்வதிலும் ஒரு நாளும் திருப்தி அடையக்கூடாது. அதனை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். பொன்மொழி ஒன்பது. யானையிடம் இருந்து 1000 அடி தள்ளி இருக்கலாம், குதிரையிடம் இருந்து 100 அடி தள்ளி இருக்கலாம், பாம்பை பார்த்தால் 10 அடி தள்ளி ஓடிவிடலாம். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் மக்கள் உன் ஊரில் இருந்தால் அந்த ஊரை விட்டு நீ ஓடிவிடு. பொன்மொழி பத்து. ஊரோடு ஒற்று வாழ கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் கொள்கைகளில் பிடிவாதமாக இருக்காதீர்கள். காட்டில் நேராக வளர்ந்து நிற்கும் மரத்தை தான் முதலில் வெட்டுவார்கள். வளைந்து நெளிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.